Hi guys, welcome to Tamil to Terra. இன்னைக்கு நான் பார்க்க போகிற வீடியோனா இமேஜ் ரீபில்டு வித் கேட்ச். ஸோ இது வந்து டாக்கரில் ஒரு முக்கியமான கான்செப்ட் இது. ஸோ ஒவ்வொரு கமெண்ட்ஸுக்கும் ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸுக்கும் இமேஜ் எப்படி பில்ட் ஆகுதுன்றது நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம். ஸோ அது வந்து எப்படி கேட்சு எப்படி ரன் ஆகுது, எப்படி ஒர்க் ஆகுது, ஸோ அதை பற்றி இன்டெப்த்தாக நம்ம இதில் பார்ப்போம் டயக்ராமோட. ஸோ ப்ரீவியஸ் வீடியோஸில் நம்ம பில்டு ப்ராசஸில் பார்க்கும்போது ஸோ ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கமெண்ட்ஸ்க்கும் ஒவ்வொரு இமேஜாக க்ரியேட் ஆகும். ஸோ அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் போகும்போது ஸோ ப்ரீவியஸ் இமேஜோட ஸ்னாப்ஷாட் எடுத்து வச்சுட்டு ஸோ இந்த நியூ இன்ஸ்ட்ரக்ஷன் ஆர் கமாண்டை வந்து ஸ்டார்டர் கமாண்டில் எக்ஸிக்யூட் பண்ணி அது ஒரு ஃபைல் ஸ்னாப்ஷாட் எடுத்து இன்னொரு இமேஜ் க்ரியேட் ஆகும். ஸோ இப்படி தான் ரன் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இதுக்குமே நம்ம பார்க்க எக்ஸாம்பிள்ஸ் அண்ட் வீடியோஸில் எல்லாமே. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸோ இப்போ ஏதாவது ஒரு கோடில் வந்து நீங்கள் ஏதாவது நியூ கமாண்ட்ஸ் ஆட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அது எப்படி கேட்ச் எடுக்குது, ஸோ அது எப்படி நியூ இமேஜாக எப்படி ரன் ஆகுது அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ இதான் என்னோட டாக்கர் ஃபைல். இப்போ நான் இந்த டாக்கர் ஃபைலில் இப்போ நான் வந்து நியூ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஆர் வந்து கமாண்டை இப்போ நான் ஆட் பண்ணுறேன். ஸோ ஏபிகே ஆட் எப்பயும் போல் ஸோ ஐஃபன் அப்டேட் போட்டு ஸோ ஜிசிசின்னு ஒரு ஃபைல் இன்ஸ்டால் பண்ணுறேன். ஸோ இந்த ஜிசிசின்ற பேக்கேஜ் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எப்படி டாக்கர் எடுத்துக்கிறது, அது என்ன பேக்கில் ரன் ஆகுதுன்னு இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ நான் வந்து நியூ இன்ஸ்ட்ரக்ஷன் ஆட் பண்ணதுக்கப்புறம் இது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா ஸோ எப்பயும் போல் ஒரு நியூ இமேஜ் தான் க்ரியேட் பண்ணும். ஸோ இது எப்பயும் போல் நியூ இமேஜ் தான் க்ரியேட் பண்ணும். ஸோ எப்படி க்ரியேட் பண்ண பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸோ இது வந்து என்ன பண்ணோம்னா நான் இதை டூப்ளிகேட் எடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து டிஃபால்ட்டாக இதுக்கு முன்னாடி ரன் ஆனது. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஆப் அப்டேட் கமாண்ட் வந்து இது அப்படியே இப்போ என்ன பண்ணால் ரீப்ளேஸ் ஆகும். ஸோ இது வந்து இப்போ ரெட்டிஸ்க்கு பதிலாக ஜிசிசின்னு எடுக்கும். ஸோ இதோட ப்ரீவியஸ் இமேஜ் வந்து ஸோ ஜிசிசின்ற கமாண்டை எக்ஸிக்யூட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இமேஜோட இதில் இருந்து ஒரு கண்டெய்னர் க்ரியேட் ஆகி ஸோ இது ஒரு இமேஜாக இது க்ரியேட் ஆகும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்படி க்ரியேட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது க்ரியேட் ஆயிரும். ஸோ க்ரியேட் ஆனும் போது இதில் வந்துட்டு ஏதாவது ஒரு ஃபோல்டர் க்ரியேட் ஆகும் எப்பயும் போல். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஜிசிசின்னு ஒரு ப்ரோக்ராம் வந்து க்ரியேட் ஆகிறேன்னா நீங்கள் வந்து ஜிசிசி பேக்கேஜ் வந்து இன்ஸ்டால் பண்ணால ஸோ இந்த இமேஜ் ஃபைல் சிஸ்டம் ஸ்னாப்ஷாட்டில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நடக்கும். அந்த சேஞ்சஸ் வந்து என்னென்னா ஸோ ஜிசிசின்னு ப்ரோக்ராம் வந்து இன்ஸ்டால் ஆகுதுன்னு எடுத்துக்கும். ஸோ இது முடிச்சதுக்கப்புறம் இந்த இமேஜ் அப்படியே ஒரு ஃபைல் ஸ்னாப்ஷாட் எடுத்து இன்னொரு நியூ இமேஜாக க்ரியேட் பண்ணும். ஸோ க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் ப்ரீவியஸ் கண்டெய்னர்ஸ் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஸோ நெக்ஸ்ட் அதே மாதிரியே நெக்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்கும். ஸோ அதே மாதிரியே ப்ரீவியஸ் இமேஜ்லேருந்து ஒரு டெம்பரரி கண்டெய்னர் க்ரியேட் பண்ணி அந்த டெம்பரரி கண்டெய்னரில் ரெட்டி சர்வருக்கு திரும்பி ரன் பண்ண ட்ரை பண்ணும். ஸோ இப்படி தான் வந்து நியூ ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா இப்படி தான் க்ரியேட் ஆகும். ஸோ இப்போ நான் வந்து திரும்பி இது நான் ரெண்டாவது தடவை இப்போ நான் இந்த பில்டை இப்போ நான் ரன் பண்ணுறேன். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா டாக்கர் பில்டு டாட் கொடுக்குறேன் பில்டு கான்டெக்ஸ்ட்டுக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக 2 பில்டு வந்து ஆல்ரெடி நடந்திருக்கு. ஸோ அதை டாக்கர் வந்து கண்டுபிடிச்சிரும். ஏன்னா அந்த கமாண்டு அந்த இமேஜ் வந்து அது அப்படியே டிஃபால்ட்டாக இருக்குது. எந்த ஒரு சேஞ்சஸும் நடக்கல அந்த கமாண்டில் இல்லை அந்த லைனில் அந்த இமேஜில் எந்த ஒரு சேஞ்சஸும் நடக்கிற. ஸோ அதனால் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி ரன்னிங்கோ இல்லை ஃபெச்சிங்கோ இல்லாட்டி லேட்டஸ்ட்டு டவுன்லோடிங் அந்த மாதிரி எதுவுமே வரல. ஸோ இந்த ஃபஸ்ட்டு 2 ஸ்டெப்பும் சீக்கிரமாகவே ரன் ஆயிடுச்சு. ஸோ 2வது ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கமாண்ட் ரன் வந்து ஆல்ரெடி நம்ம ரன் பண்ணிட்டோம். ஸோ அதை வந்து யூஸிங் கேட்ச் அப்படி இமேஜ் கேட்சை யூஸ் பண்ணி இது வந்து ரன் ஆயிடுச்சு. ஸோ அண்ட் தென் பார்த்தீங்கன்னா இந்த இமேஜில் இருந்து இன்னொரு டெம்பரரி கண்டெய்னர் க்ரியேட் பண்ணிடுச்சு. ஸோ க்ரியேட் பண்ணி அந்த டெம்பரரி கண்டெய்னருக்குள்ளே இந்த கமாண்ட் எக்ஸிக்யூட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுதான் அந்த டெம்பரரி கண்டெய்னரோட ஐடி. ஸோ இது எக்ஸிக்யூட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இது எக்ஸிக்யூட் ஆகி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த இன்டர்மீடியட் கண்டெய்னர் வந்து ரிமூவ் பண்ணிடுச்சு. ஸோ ரிமூவ் பண்ணிவிட்டு அதோட ஜிசிசி ஃபோல்டர் க்ரியேட் ஆனதுக்கப்புறம் அது ஒரு டெம்பரரி இமேஜாக இது க்ரியேட் ஆகிடுச்சு. டெம்பரரி இமேஜில் ஒரு ஃபைல் சிஸ்டம் ஸ்னாப்ஷாட்டோட ஒரு இமேஜ் வந்து க்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ இதுதான் ஃபைனல் இமேஜ் இந்த கமாண்டோட. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுதுன்னா ஸோ ரெட்டிஸ் சர்வர் வந்து எக்ஸிக்யூட் பண்ண ட்ரை பண்ணுது வித் இந்த ஃபைல் சிஸ்டம் ஸ்னாப்ஷாட்டோட ப்ரீவியஸ் இமேஜ் ஃபைல் சிஸ்டம் ஸ்னாப்ஷாட்டோட இன்னொரு கண்டெய்னர் வந்து க்ரியேட் பண்ணுது. ஸோ அந்த டெம்பரரி கண்டெய்னரில் இந்த ரெட்டிஸ் சர்வர் வந்து ஸ்டார்ட் அப் கமாண்டாக இனிஷியல் ப்ராசஸாக எக்ஸிக்யூட் பண்ணிடுது. ஸோ எக்ஸிக்யூட் பண்ணிட்டு அந்த கண்டெய்னர் ரிமூவ் பண்ணிவிட்டு ஸோ அந்த எக்ஸிக்யூட் பண்ணதோட ஒரு ஃபைல் சிஸ்டம் ஸ்னாப்ஷாட் எடுக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனல் இமேஜாக இந்த இமேஜ் ஐடி வந்து நம்மளுக்கு கிடச்சிருது.
ஸோ இதுதான் நான் சொல்கிறது. ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு நியூ ஃபைலு நீங்கள் ஏதாவது நியூ கமாண்ட்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா இதுக்கு முன்னாடி க்ரியேட் பண்ண ஸ்டெப்ஸோ இல்லாட்டி ஒரு இமேஜோ எந்த ஒரு சேஞ்சஸ் இல்லாமல் இருந்தால் அது கேட்சில் ரன் ஆயிரும். ஸோ உங்களுக்கு வந்து செகண்ட் டைம் நீங்கள் ரன் பண்ணும்போது ரொம்ப டைம் இருக்காது. நியூவாக ஒரு இமேஜ் ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இன்ஸ்டால் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்துக்கிட்டு ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ இப்போ நெக்ஸ்ட் இதில் பார்த்துட்டிங்கன்னா, ஸோ இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ஜிசிசியோட ஒரு ஃபுல் இமேஜ் வந்து ஆல்ரெடி எக்ஸிக்யூட் ஆகி முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஸோ இது வந்து இப்போ நான் தேர்ட் டைம் இதே கோடோட திரும்பி நான் ரன் பண்ணுறேன். ஸோ எவ்வளோ சீக்கிரமாக ரன் ஆகி முடிக்குதுன்னு பார்க்குறேன் யூஸிங் டாக்கர் கேட்சில். ஸோ ஸ்க்ரீனை கிளியர் பண்ணிக்கிறேன். ஸோ திரும்பி தேர்ட் டைம் இந்த பில்டு கொடுக்குறேன். ஸோ பார்த்தீங்கன்னா டக்குன்னு வியூ ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாமே கேட்சில் இருக்குது, நான் எந்த ஒரு சேஞ்சஸும் நடக்கலை. ஸோ எந்த சேஞ்சஸ் இல்லைனா திரும்பி நீங்கள் பில்ட் பண்ணிங்கன்னா ஸோ சேம் இமேஜு ஸோ சேம் கமேண்டால் உடனே பில்ட் பண்ணி முடிச்சிடும். இப்போ இதுவே நான் என்ன பண்ண போனேன், ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போனால் இப்போ நான் ஆர்டர் நான் மாற்றுறேன். ஸோ இப்போ இங்கே இருக்கிற செகண்ட் லைனில் இருந்த இந்த அப்டேட்டு ஜிசிசி வந்து நான் என்ன பண்ணுறேன்னா இப்போ நான் ஃபஸ்ட் லைன்லேயே நான் கொடுக்குறேன். ஸோ இப்போ இது என்ன பண்ணால் டாக்கருக்கு தெரியாது. ஸோ ஏதோ ஒரு சேஞ்சஸ் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு ப்ரீவியஸாக இருந்த ஸ்டெப்பில் ஏதோ ஒரு சேஞ்சஸ் நடந்திருக்கு. ஸோ ப்ரீவியஸாக அதை போய் பார்க்கும். ஸோ ரெடியூஸ் இருக்கான்னு பார்க்கும். ரெடியூஸ் இல்லாமல் ஏதோ ஒரு நியூ சேஞ்சஸ் நடந்திருக்கு அப்படின்னா ஸோ இதுக்கு எப்பயும் போல் இதுக்கு ஒரு டெம்ப்ரவரி ப்ரீவியஸ் ஸ்டெப்லேருந்து ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணி ஸோ அந்த இமேஜ் வந்து ஒரு டெம்ப்ரவரி கண்டெய்னர் கிரியேட் பண்ணும். அதில் போய் இந்த ஜிசிசி இன்ஸ்டால் பண்ணிட்டு அந்த கண்டெய்னர் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த அப்டேட் பண்ண பேக்கேஜோட ஒரு ஃபைல் சிஸ்டம் ஸ்னாப்ஷாட் எடுத்து ஒரு கம்ப்ளீட் இமேஜ் கிரியேட் பண்ணும். ஸோ அண்ட் தென் இந்த இமேஜ் இருக்கான்னு பார்க்கும். ஸோ இந்த இமேஜ்லையும் அதே மாதிரி தான் ஒரு டெம்ப்ரரி கண்டெய்னர் கிரியேட் பண்ணிட்டு ரெடியூஸ் இன்ஸ்டால் ஆயிருக்கான்னு பார்க்கும். ஸோ இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் அதை ஒரு ஃபைல் சிஸ்டம் ஸ்னாப்ஷாட் எடுத்துகிட்டு ஸோ அதை ஒரு டெம்ப்ரரி கண்டெய்னர் கிரியேட் பண்ணி டெலிட் பண்ணிடும். ஸோ இப்படி தான் வந்து ரன் ஆகும். இப்போ நான் வந்து இந்த 4th ஸ்டெப்போட பில்டை இப்போ நான் ரன் பண்ணுறேன். இப்போ பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நியூவாக எக்ஸிக்யூட் ஆகிடுச்சு. ஸோ ப்ரீவியஸ் ஸ்டெப் மாதிரி எல்லாமே கேட்ச் ஆகாமல் ஸோ ஏதோ ஒரு சேஞ்சஸ் நடந்தனால ஸோ எப்பயும் போல் ரன்னிங் ஃபெச்சிங் வருது, திரும்பி ஃப்ரெஷ்ஷாக இன்ஸ்டால் ஆகிற மாதிரி காட்டுது. ஸோ இது வந்து டிஃப்ரெண்ட் பில்ட்டாக வந்து இது ரன் ஆகும். ஸோ உங்கள் டெம்பரரி கண்டெய்னர்ஸ் வந்து இதனால உங்களுக்கு அதிகமாக கேட்ச் பிடிச்சிக்கிட்டே இருக்கும். டெம்பரரி கண்டெய்னர்ஸ் அண்ட் இமேஜஸ் ஃபைல் ஸ்பேஸ் வந்து. ஸோ இப்போ இதில் பார்த்துட்டிங்கன்னா சேம் அதே மாதிரி ஸோ இன்டர்மீடியட் கண்டெய்னர் அதே நான் சொன்ன மாதிரி க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ கம்ப்ளீட்டாக ஒரு இமேஜ் க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ அண்ட் தென் அதே மாதிரியே இந்த ரெடிஸும் ஸோ ஒரு டெம்பரரி கண்டெய்னர் க்ரியேட் பண்ணிவிட்டு அதில் இன்ஸ்டால் பண்ண ட்ரை பண்ணியிருக்கு. ஸோ இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் அந்த கண்டெய்னர் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு கம்ப்ளீட் இமேஜ். ஸோ அந்த இமேஜிலேருந்து திரும்பி இன்னொரு கண்டெய்னர் க்ரியேட் பண்ணுது. ரெடி சர்வர் திரும்பி அகெயின் ஒரு டெம்பரரி கண்டெய்னரில் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு ஸோ அந்த எக்ஸிக்யூட் பண்ண ஃபைல் சிஸ்டம் ஸ்னாப்ஷாட்டோட இன்னொரு இமேஜ் கிரியேட் ஆகிருக்கு. அந்த இமேஜ் ஃபைனல் இமேஜ் தான் இது. ஸோ இப்படி தான் டாக்கர் வந்து அது வந்து ஐடென்டிஃபை பண்ணி ஆல்ரெடி அந்த இமேஜ் இருக்கா, டாக்கர் ஃபைல் ஏதாவது சேஞ்சஸ் நடந்திருக்கா இல்லைன்னு பார்த்துட்டு ஸோ சேஞ்சஸ் இருந்ததுன்னா ஒவ்வொரு ஸ்டெப்லையும் ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஆர் கமாண்டில் ப்ரீவியஸ் ஸ்டெப்போட இமேஜ் அண்ட் தென் டெம்பரரி கண்டெய்னர் கிரியேட் பண்ணும். அண்ட் தென் அது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கண்டெய்னர் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைல் சிஸ்டம் ஸ்னாப்ஷாட் எடுத்து ஒரு கம்ப்ளீட் இமேஜாக கிரியேட் பண்ணும். ஸோ இப்படி தான் வந்து டாக்கரோட ரீபில்டு வித் கேட்சோட எக்ஸாம்பிள் இது. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் வந்துட்டு டாக்கரோட கேட்ச் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.